இன்றே சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஃபேவரட் ஷோகளை காணுங்கள். நீங்க யாரை தேடுறீங்க, எதுக்காக தேடுறீங்க எல்லாம் எனக்கு தெரியும். நீங்க யாரை வேணாலும் ஏமாத்தலாம், என்னை ஏமாத்தவே முடியாது. உங்களையும் உங்க மனசையும் நான் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கேன் தெரியுமா? நீங்க என்கிட்ட இருந்து எதையும் மறைக்க முடியாது. ஒருவேளை நான் தாலி வச்சிருக்கிறத கண்டுபிடிச்சிட்டாலோ? ஆஹா, என்ன முழிக்கிறீங்க? என்ன தானே தேடிட்டு இருக்கீங்க? ஆஹா, இல்ல அது வந்து சும்மா சமாளிக்காதீங்க வெற்றி. எனக்கு நல்லா தெரியும் நீங்க என்னதான் தேடி வந்தீங்க. ம், ம். வெற்றி, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் தானே? சொல்லுங்க வெற்றி. அது நான் அத்தை சொல்லிருக்காங்க நீங்க ரொம்ப கூச்ச சுபாவம், பொண்ணுங்க கிட்ட பேசவே மாட்டீங்கன்னு. நான் உங்களை கட்டிக்க போறவ தானே, என்கிட்ட கூட பேச மாட்டீங்களா? அது இல்ல திவ்யா, என்னால புரியுது வெற்றி. ஐ லவ் யூ. நான் உங்களை விரும்புறேன். உங்க மேல உயிரா இருக்கேன். இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு பேச வராது அதானே? ஐயோ, இவ எல்லாத்தையும் கரெக்டா தப்பா புரிஞ்சுக்கிறாளே. ஓகே ஓகே, நீங்க மௌனமா இருந்தாலே உங்க கண்ணை பார்த்து உங்க மனசுல என்ன இருக்குன்னு நானே புரிஞ்சுக்கிறேன். இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு நான் சொல்லட்டா? என் லைஃப்ல எந்த மாதிரி ஒரு பொண்ணு அமையணும்னு நான் நினைச்சனோ அதே மாதிரி நீ அமைஞ்சிட்ட அப்படின்னு சொல்ல நினைக்கிறீங்க, அப்படிதானே? ஐயோ, அப்படிலாம் எதுவும் இல்லம்மா. நீ ஏன் உன்னை புரிஞ்சுக்கிட்டு என்ன டார்ச்சர் பண்ணாத. வெற்றி, ஆரம்பத்துல ஒரு அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணிக்கிறதுல எனக்கு சுத்தமா விருப்பம் இல்லை. ஆனா உங்களை பார்த்ததுக்கு அப்புறம், உங்க மனச புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம், நீங்க எல்லாருக்கும் உதவி பண்றது தெரிஞ்சதுக்கு அப்புறம், இப்படி ஒருத்தரை கல்யாணம் பண்றதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஐ லவ் யூ வெற்றி. எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. முருகா, என்னையா இது சோதனை? என்ன பார்த்தா உனக்கு பாவமா இல்லையா? திவ்யா, திவ்யா, அம்மா கூப்பிடுறாங்க, நான் போறேன். ஆம். கடவுளே, நான் ஒரு வார்த்தை கூட பேசல. இவளா ஏதேதோ கற்பனை பண்ணிக்கிட்டு நான் இப்படிதான் யோசிக்கிறேன்னு அவளா சொல்லிட்டு போறா. கடவுளே, இது எங்க போய் முடியும் தெரியலையே. வெற்றி, இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு. இந்த தாலிய துளசி கழுத்துல கட்டுறதுதான்.